ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கீரை சமைக்க போகிறோம். அதனால் அடுப்பு பற்ற வச்சுட்டு சட்டியில் தண்ணி பிடிச்சி அடுப்பு மேலே வச்சாச்சு. அப்படியே கொஞ்சம் பூண்டு உரித்து தண்ணியில் போட்டாச்சு. தண்ணி கொதித்து பூண்டு வேகிறதுக்குள்ளே நம்ம போய் மிளகாயும் கீரையும் பறிச்சுட்டு வந்துடலான்னு கிளம்பியாச்சு. மிளகாய் பறிக்க வந்து பார்த்தா குட்டி ரோஜா ஒன்று பூத்துருந்துச்சு. அப்படி ஒரு 5 மிளகாய் பறித்து எடுத்துக்கிட்டு காவங்கரைக்கு போய் கீரை பறிக்க ஆரம்பிச்சாச்சு. பொன்னாங்கண்ணி, பாலக்கீரை, இன்னும் ஒரு 8 வகையான கீரை கிடச்சிது. எல்லாமே பறித்து எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து கீரையை அலசி எடுத்து வச்சுட்டு பார்த்தாக்க பூண்டு நல்லாவே வெந்திருந்தது. அது கூடவே மிளகாய், அப்புறம் வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி ஒன்றாவே போட்டாச்சு. பாதி அளவு பருப்பு வெந்ததுக்கப்புறம் அது கூடவே சின்ன சீரகம், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே போட்டு மூடி போட்டு நல்லா வேக விட்டாச்சு. நல்லா பருப்பு வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருந்த கீரையை எடுத்து போட்டாச்சு. கீரையை நல்லா கிண்டி விட்டு ஒரு பாதி அளவு கீரை வெந்ததுக்கப்புறம் புளி போட்டாச்சு. புளி போட்டுட்டு கீரை, பருப்பு எல்லாமே ஃபுல்லாக வேகிற வரைக்கும் மூடி போட்டு நல்லா அடுப்பேறி விட்டுட்டு எல்லாமே வெந்ததுக்கப்புறம் எடுத்து தண்ணி வடிச்சிட்டு கடைஞ்சாச்சு. நல்லா கடைஞ்சி அடுப்பில் வானல் வச்சு தாளிப்பு ரெடி பண்ணி அதையும் கீரை கூடயே கொட்டி நல்லா கடைஞ்சிட்டு திரும்பவும் அடுப்பில் எடுத்து வச்சு கொதிக்க வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. பாய்.